30 வருஷம் ரட்சிக்கப்பட்டு 25 வருஷம் ஊழியத்தில் இருக்கிற என்ன போல அனுபவத்தால் නමුත් ඇව්වනම අවුරුදු 20ක් 25ක් මං වගේ කිසිම කෙනෙක් නෑ මේ වගේ අත්දැකීම් තියෙන කෙනෙක් කියලා කියනවා. நான் 28 வருஷம் ஒரு ஊழியக்காரனா இருக்கிறேன். මම අවුරුදු 28ක දේව දාසියට සිටිනවා. என் குடும்பத்துல வந்த பிரச்சனையை சரியான முறையில் கர்த்தருக்குள் சரி செய்ய முடியலன்னா நான் ஒரு பரிபூர்ணமான கிறிஸ்தவன் இல்ல. පවුල් තුල ඉන්න ප්‍රශ්නේ වලට අධිගස්සලා දන්නේ නැත්නම් අර කිතුනෙක් නොවේ මම. ஆவிக்குரிய ஒரு தெளிவான சிந்தனை நமக்குள்ளே வளர்த்துக் கொள்ள வேண்டும். ආත්මික පැහැදිලி ආකල්පයක් අපි ඇති කළ යුතුයි. பாருங்க நல்லா வேதவசனம் பேசுவார்கள், අද හොඳට දේ වචනේ කතා කරනවා, நல்லா அந்நிய பாஷை பேசுவார்கள், දාන භාෂා කතා කරනවා, நல்லா பாடல்கள் பாடுவார்கள். ගීත ගායනා ஒரு කරනවා. பிரச்சனை வந்துட்டு அந்த குடும்பத்துல எல்லாமே குழம்பி போயிடும். ප්‍රශ්නයක් ආවම මුළු පවුලම சமாதானமான பேச்சே கிடையாது, සමාදාන කියන එකට කතාවක්, ஆவிக்குரிய தெளிவே கிடையாது. ආත්මික අවධානමකුත් නැහැ. ஆனா சும்மா நெஞ்சை நிமித்து நாங்க பெரிய ஆவிக்குரிய படம் காட்டுறத கிறிஸ்தவத்தை தேவன் எதிர்க்கிறார். නමුත් පපුව ඉස්සරහට පෙරලා මම කිතුනේ කියලා සෝපෙන්නනවා, කිතුනේ උන්වහන්සේ විරුද්ධ වෙනවා. ஆவிக்குரிய தெளிவு நமக்குள்ள இருக்கணும். ආත්මික කියන්නේ පැහැදිලි වීමක් අපිට තිබෙන්න ඕනේ. குடும்பத்துல சபையில் ஒரு பிரச்சனை வரும்பொழுது ஆவிக்குரிய ரீதியில ஆவியானவருடைய தெளிவோடு அதை வெற்றிகரமாய் கொண்டு செல்வதற்கு எல்லாரும் ஒத்துழைத்து வேலை செய்யும். පවුල් තුළ සමාජ තුළ ප්‍රශ්නයක් ඇති වෙන විට කියන්නේ ආත්මික පැහැදිලි වීමක් එන්ට ඕනේ නම් ස්වාමින් වහන්සේ තුළ හරියාකාරව ආත්මිකව මෙලෙස ඇසිරෙන්න ඕනේ. அன்றைய ஒரு கல்யாணம் பேசி வந்தார். එදා විවාහයක් කතා කරලා ආවා. ஆவிக்குரிய கல்யாணம். ආත්මික විවාහයක්. ஒருதான் பாசத்த மகன், එක්කෙනෙක් පාලකවරයාගේ ஒரு சாதாரண விசுவாசி. සාමාන්‍ය ඇදලිවන්තයෙක්ගේ දියණියෙක්. அவ்வளவு தாப்பன சொன்னார், පියා කිව්වා என் மகனை கோடி கணக்குல செலவழிச்சு டாக்டரா படிப்பிச்சிருக்கேன். මගේ පුතාව කෝටි ගණන් වියදම් කරලා මං වෛද්‍යවරයා යටිට ඌව ඉගෙන ගන්න තබා තිබෙනවා. வெளிநாட்டுல படிப்பிச்சனா, வெளிநாட்டுல படிப்பிச்சு. විදේශයේ තමයි ඌ ඉගෙනුවේ. நீங்க வெள்ளவத்தில் ஒரு வீடு வண்டி தந்தா காணும். වැල්ලවත්ත ප්‍රදේශයේ ඔබ නිවස කරන් දුන්නා නම් ඇති. வெள்ளவத்துல வீடு என்ன விலை? වැල්ලවත්තේ ගණන් කොච්චරද නිවස? வெள்ளவத்துல வாடகைக்கு 160 150 ஒன்றுக்கு மேல நல்ல வீடு என்ன. උලියට මේ පැත්තේ ලක්ෂය පනිනවා. ஒரு ஆவிக்குரிய தலைமை ஒரு போதகர் என்று இருக்கிறார் அவர். ආත්මික දේව දාසියෙක් සිටිනවා. ஆனா அந்த குடும்பத்திட்ட கேட்ட கேள்வி சரியான ஒரு தெளிவு. නමුත් ඒ පවුලගේ අසපු ප්‍රශ්නය හරියට පැහැදිලි වීමක් නැහැ. ஏன் கேட்டாருன்னா, ඇයි අවේ කියලා කියනවා. வெளிநாட்டுல இருந்து வரைக்க විදේශයේ நாங்க සිටින ரெஸ்ட் எடுக்கலாம் தானே. අපි ඇවිල්ලා විවේක ගන්න පුළුවන් නේද? வெளிநாட்டுல இருக்கோம், வாழவே வசதியில இருக்கோம். විදේශ සිටින අය ජීවත් වෙන්න බැරිව අපහසුතාවයෙන් සිටිනවා බලන්න. இலங்கையை விட மோசமா கஷ்டப்படுறோம். ලංකාවට වඩා අපහසුතාවයෙන් පත් වෙලා බලන්න. நாம இன்னைக்கு எடுக்கிற தீர்மானங்கள் ஆவிக்குரிய தெளிவாய் சரியா இருக்கு. අද අපි ගන්නා තීරණයන් ආත්මිකව පැහැදිලිව තිබිය යුතුයි. அண்டர் தம்பி சொன்னான், එදා මල්ලි කෙනෙක් කිව්වා நல்ல வேலை ஒன்று எனக்கு கிடைச்சிருக்கு. හොඳ රස්සාවක් මට ලැබුණා අයියා. நல்ல வேலையாண்ணா. හොඳ රැකියාව. முன்னர சாப்பாடு, තුන් වේල කෑම, ரோம். කාමරේ. ஆனா சம்பளம் 85,000 சம்பளம். නමුත් වැටුප 85,000. நாங்கிட்ட பரவாயில்லையடா, இது என்னடா வேலைன்னு கேட்டேன். මම කිව්වා හොඳයිනේ හොඳ රැකියාවක් කියලා කිව්වා. මොකද්ද රැකියාව කියලා ඇහුවා. பார்ல மதுபான சாலையில வேலைன்னா. බාර් එකේ තමයි වැඩක්ලු. நான் பைக்கு பின்னால தான் நான் சொன்னேன், බයිකේ පිටපස්සේ නම් කිව්වා உன்னை கொண்டே ஒரு பிரேக் அடிச்சேன்னா உன்னை முன்னுக்கு விழுந்து நீ சாகுறது நல்லது. මම බ්‍රේක් එකක් ගැව්වන්න ඉස්සරහට උඹ ඉදිරියට වෙලා මැරෙනවා කියලා කිව්වා. நான் சொன்னேன், பணத்துக்கா வாழாடா, මම කිව්වා මුදල් වෙනුවෙන් ඔබ ජීවත් වෙන්න එපා. கர்த்தருக்கு பிரியமான விஷயம். ස්වාමීන් වහන්සේට ප්‍රිය වූ දේ කරන්න. சங்கீதம் ஒன்று சொல்லுங்க எல்லாரும். ගීතාවලිය 1:1 කුමක්ද කියන්නේ? நடக்காத, நில்லாத, இருக்காத, நிற்காத, முதலாவது நிற்காத, உட்காராத, இருக்காத என்று சொன்னா அதுக்கு மிஞ்சி யாரும் சந்தம் பந்தங்கள் வந்து வரக்கூடாது. සිටින්න එපා, රැඳෙන්න එපා, මිස්ථානේ ඔබ කතා කරන්න එපා කියලා කියනවා නම් ඒකෙන් ඉහළ කිසිම දෙයක් නැහැ. இல்ல அவன் எனக்குள்ள நல்ல ஒரு ஆவிக்குரிய தம்பியா இருக்கான், அவன் நாளை போயிட்டானா நாளைக்கு அங்க ஊத்துறோம் இங்க ஊத்துறானா போச்சு. හොඳ ආත්මික මල්ලි කෙනෙක් කොහොම අත්හැරියා නම් හොඳයි යන්න කියලා ඊට පස්සේ වැරදි මාර්ගෙදී அப்படித்தான் என்ன பூவோட சேர்ந்த நார மனம் வீசு மட்டும் கடைசி அவ இந்த வந்தவள் அழியன போன மாதிரி எல்லாம் போச்சு. අද මේව
තමයි මල සමග ගඳක් ආවා නම් හැම මලක්ම විනාශ වී යනවා. මේ வேலையா இருக்கலாம், பணமா இருக்கலாம், குடும்ப வாழ்க்கை இருக்கலாம், வர்ற பிரச்சனைகளா இருக்கலாம். ஆவிக்குரிய விவேகமாகிய தெளிவோடு அதை தீர்த்து கொள்வதற்கு கர்த்தரை சார்ந்திருங்கள் என்று அப்போஸ்தலன் பவுல் ஜெபம் பண்ணார். දිලිද වෙන්න පුළුවන්, පොස්සත් වෙන්න පුළුවන්, කුමක් වේවා, පවුල වෙන්න පුළුවන්, ප්‍රශ්න වේවා, හැම මොහොතේ හැම වාතාවරණයේදී ආත්මික පැහැදිලිවීමක් තිබෙනවා නම් එයයි ස්වාමීන් වහන්සේට යාපත් ජීවිතය කියලා පෞල්තුමා ප්‍රකාශ இல்லையா? කරනවා. பவுலுடைய ஜெபம் அப்படி, ஆண்டவரே පෞල්තුමාගේ ආඥාව. கொலேசு சபைக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய தெளிவை கொடுங்க ஆண்டவரே. කොලොසි සභාවට ස්වාමීනි ආත්මික පැහැදිලිවීමක් ලබා දෙන්න ස්වාමීනි. நான் சொல்றதை விட உம்முடைய ஞானம் அவங்களுக்குள்ள வெளிப்படட்டும் ஆண்டவரே. මම කියන දෙයට වඩා වහන්සේගේ ප්‍රඥාව වුන් තුල එළිදරව් කරන ස්වාමීනි. 9ஆம் வசனத்தை மறுபடியும் வாசிங்க எல்லாரும். නවයේ පදේ ආපෞ සරයක් ஆவிக்குரிய விவேகத்தோடும் அவருடைய சித்தத்தை அறிகிற அறிவினாலே උන්වහන්සේ කැමැත්ත දැනගන්නා වූ දැනගැනීමද தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுங்க. දෙවියන් වහන්සේ කැමැත්ත දැනගන්න. ஹalleluya. හalleluya. ஆமா இல்லையா? கல்யாணம் செய்ய போறீங்க, தேவ சித்தத்தின்படி செய்யுங்க. ඔබ විවාහ වෙන්න தப்பு இல்ல. යනවා දෙවියන් වහන්සේ කැමැත්ත ලෙස කරන්න. ரட்சிக்கப்படல, ஆனா அந்த மாப்பிள்ளைய நான் கொண்டு வருவேன் அப்படி எல்லாம் வந்துடாதீங்க. அது தேவனுடைய வார்த்தைக்கு எதிரான ஒரு பாவம். ඒ ස්වාමි පුරුෂයාව මම මෙලෙස ගේනවා කියලා එමෙ ඉන්න එපා. ඒක පවක්. எனக்கு 80,000 சம்பளம் கிடைக்குது, ஆனா நான் பரிசுத்தமா இருப்பேன். அது கடவுள் சொல்லல, நீ அங்க போகாதன்னு தான் ஆண்டவர் சொல்லிருக்கார். 85 මට පඩිය වැටුපක් ලැබෙනවා. මම ඒ යනවා. එහෙම නොවේ. සුද්ධවන්තව ඔබ ජීවත් වෙන්න ඕනේ. උන්වහන්සේ කැමති වෙන්නේ. கடவுளை வேதனைப்படுத்துற 1,00,000 தொழில் செய்வதை பார்க்கிலும் ස්වාමින් වහන්සේ දුකට පත් කරලා ලැබෙන්නා වූ ලක්ෂයක් වැටුපට වඩා கடவுளை சந்தோஷப்படுத்தி 10,000 சம்பாதித்தாலும் கர்த்தர் நம்மை போஷிப்பார். ස්වාමින් වහන්සේ සතුටු කරලා Amen. ලැබෙන්නා වූ දසදහස් වැටුපෙන් ස්වාමින් වහන්සේ අපව සතුටු Hallelujah. කරනවා. හalleluya. எனக்கு போனாலும் ஒரு போதவர் கால் பண்ணினார். පසුගිය සතියේ පාසල් කෙනෙක් කෝල් කරා. ஆசை எனக்கு சரியா உடனடியாக ஒரு 5,000 ரூபாய் பணம் வேணும். ඉක්මනට පාසල් මට රුපියල් 5,000ක් අවශ්‍ය වෙනවා. என்ன பாச நான் இந்த நேரம் அடிக்கிறீங்க, நானும் பழைய அப்பாவோட இருக்கிறேன், என்னட்ட இல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். මම කිව්වා අයියෝ මගේ තත්ත්වය පොඩක් අමාරුයි. තාත්තා සමග සිටිනවා. මොකද ප්‍රශ්නේ කියලා මම ඇහුවා. அவர் சொன்னார், எனக்கு 47,500 ரூபாய் சம்பளம் தராங்க. මට எவ்வளவு? 45,000ක පඩියක් දෙනවා. ஆனா அதை விட செலவு எனக்கு 3 மடங்கு இருக்கு பாச. නමුත් ඒකට වඩා ස්වාමී වියදම් මට පාස්ට අධිකව තිබෙනවා. நான் என்ன செய்யறது பாச? මම කුමක් කරන්නද පාස්ට? எனக்கு அவசரம் தேவை பாச. මට අදිසියක් තිබෙනවා. நான் யோசிச்சு பார்த்தா, ஆண்டவரே මම කල්පනා කළා ස්වාමීනි